இப்போ வந்து இம்பார்ட்டன்ட் காம்போசிஷன் ஆஃப் அ மீடியம். ஒரு மீடியம்ல முக்கியமான விஷயங்கள் என்னென்ன இருக்கும்? ஆக்சுவலி இத தாண்டி நெறைய விஷயங்கள் இருக்கும். பட் ஆனா ஒரு பேசிக்கா ஒரு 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 அனிமல் செல் கல்ச்சர் மீடியம்னு எடுத்தோம் அப்புட்ன்னா, இந்த 9 காம்போனன்ட்ஸ் வந்து இருக்கணும் அப்புட்ன்றது தான் ஒரு பேசிக்கான விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம் அப்புட்ன்னா, கார்பன் சோர்ஸ். ஸோ எந்த செல் வளரணும்னாலும் இப்ப நம்ம வளரணும்னா நமக்கு வந்து எனர்ஜி தேவை. அதுக்காக தான் சாப்பாடு சாப்பிடுறோம். அதே மாரி ஒரு செல் வந்து வளரணும் அப்புட்ன்னா, அதுக்கு வந்து எனர்ஜி தேவை. அதுக்கான எனர்ஜி சோர்ஸ் என்ன அப்புட்ன்னா, குளுக்கோஸ். 2வது விஷயம் பார்த்தோம் அப்புட்ன்னா, நைட்ரஜன். ஹெல்ப்ஸ் ஃபார் புரோட்டீன் சிந்தசிஸ் அண்ட் செல் குரோத். ஸோ வந்து நம்ம வளரணும் அப்புட்ன்னா, நமக்கு வந்து புரோட்டீன் வந்து தேவை. ஸோ சொல்லுவாங்க, நல்லா வளர்ந்தா நெறைய புரோட்டீன் சாப்பிட்டோம் அப்புட்ன்னா, நல்லா வந்து வளரலாம். நல்லா பாடி பில்டிங்கா இருக்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாரி நம்ம செல்ஸ் வந்து நல்லா வளரணும் அப்புட்ன்னா, அதுக்கு வந்து உள்ள வந்து அமினோ ஆசிட்ஸ் இதெல்லாம் வந்து தேவை. ஸோ அத வந்து நம்ம நைட்ரஜன் சோர்ஸா வந்து யூஸ் பண்றோம். 3வது வந்து பஃபரிங் ஏஜென்ட். ஸோ வந்து இப்போ நான் முன்னாடியே வந்து சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு அந்த செஷன்ல. என்ன அப்புட்ன்னா, நம்ம சாப்பிடும்போது நம்ம அந்த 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 செல்ஸ் வளர்ற இடத்துல, அதுவே அந்த இடத்திலேயே சாப்பிட்டு, அந்த இடத்திலேயே வந்து அது எக்ஸ்கிரீஷன் பண்ணி வந்து நெறைய டாக்ஸிசிட்டி வந்து ப்ரொடியூஸ் ஆயிரும். ஸோ அத எல்லாத்தையும் வந்து மேனேஜ் பண்ணணும். சுத்தி இருக்கிற அந்த என்விரான்மென்ட்ட வந்து ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு, அது பிஹெச்ச மெயின்டெயின் பண்றதுலருந்து எல்லாம் பண்றதுக்கு நமக்கு பஃபரிங் ஏஜென்ட்ஸ் வந்து வேணும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்புட்ன்னா, பைகார்பனேட் இல்லன்னா HEPS அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பஃபரிங் ஏஜென்ட்ஸ். இது குடுக்கும்போது அந்த சுத்தி இருக்கிற அந்த மீடியமோட பிஹெச் வந்து மெயின்டெயின் ஆகும். ஸோ அதனால அந்த செல்ஸ் வந்து நல்லா காமா நிம்மதியா வந்து வளர முடியும். 4வது முக்கியமான விஷயம். இதுதான் வந்து ஒரு டர்னிங் பாயிண்ட்டே. ஸோ ஒரு சீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சீரம்னா நம்மளோட இப்ப பிளட்ல வந்து நம்ம பிளட் செல்ஸ்லாம் எடுத்துட்டு அந்த லிக்விட் பார்ட் இருக்குல்ல, அத தான் நம்ம சீரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இந்த சீரம்ல என்ன இருக்குன்னு பார்த்தா நெறைய எப்படி சொல்றது நியூட்ரியன்ட்ஸ் வந்து இருக்கும். குரோத் ஃபேக்டர்ஸ் இருக்கும், ஹார்மோன்ஸ் இருக்கும், அடிஷனல் நியூட்ரியன்ட்ஸ் வந்து நெறைய வந்து இருக்கும். ஸோ இத வந்து நம்ம செல்லுக்கு குடுக்கும்போது, அதுக்கு நல்ல ஒரு பூஸ்ட் குடிச்ச மாரி, பூஸ்ட் இஸ் த சீக்ரெட் ஆஃப் மை எனர்ஜின்ற மாரி, சீரம் இஸ் த சீக்ரெட் ஆஃப் மை எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்மளோட செல்ஸ் எல்லாம் வந்து சூப்பரா வந்து வளரும். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்றது என்ன அப்படின்னா, ஃபீட்டல் பொவைன் சீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. FBS அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன ஃபீட்டல் பொவைன் சீரம் அப்படின்னா, ஃபீட்டல்னா வந்து குழந்தை, அந்த சிசு அப்படின்னு சொல்லுவாங்க. பொவைன் அப்படின்னா மாடு. ஸோ மாட்டு அது அந்த மாட்டு குழந்தையா இருக்க மாடுலேருந்து இருக்கிற சீரம் எடுக்கிறனால தான் அத ஃபீட்டல் பொவைன் சீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இந்த ரிசர்ச்லாம் பார்க்க கொஞ்சம் கொடூரமா தான் இருக்கும். பட் ஆனா என்ன பண்றது? ரிசர்ச்ன்னு இறங்கிட்டா பாவம் அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது. ஸோ ஃபீட்டல் பொவைன் சீரம் வந்து இந்த மாரி கன்னுக்குட்டி இந்த மாரி காஃப்ல இருந்து எடுக்கிற அந்த சீரத்த தான் வந்து FBS அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே. இப்ப 5வது வந்து இப்ப இன்னொன்னு இந்த சீரம்குள்ளேயே வந்து நம்ம நெறைய பார்த்தோம். குரோத் ஃபேக்டர்ஸ், ஹார்மோன்ஸ், அடிஷனல் இது ஒன்னொன்னே தனித்தனியா பார்த்தோம் அப்படின்னா, அதிலேயே வந்து சால்ட் அண்ட் எலக்ட்ரோலைட்ஸ் வந்து வந்துரும். ஸோ ஹெல்ப்ஸ் டு மெயின்டெயின் ஆஸ்மாட்டிக் பேலன்ஸ் ஆஃப் த செல். ஒரு செல் வந்து ஒழுங்கா வளரணும் அப்படின்னா, அதுக்கு ஆஸ்மாட்டிக் பிரஷர் வந்து கரெக்ட்டா இருக்கணும். இப்ப நம்ம வந்து சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறியா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அந்த மாரி வந்து செல்லுக்கும் வந்து உப்பு தேவை. இந்த இப்ப சோடியம், பொட்டாசியம், குளோரைடு, கால்சியம் இந்த மாரி நெறைய இந்த இந்த சால்ட்ஸ் எல்லாம் வந்து தேவை. அப்பதான் அதோட செல் பேலன்ஸ் அந்த ஆஸ்மாட்டிக் பிரஷர்லாம் கரெக்ட்டா மெயின்டெயின் ஆகும். ஸோ இதுக்காக அந்த ஒரு காம்போனன்ட் ரொம்ப முக்கியம். சால்ட்ஸ் அண்ட் எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து விட்டமின்ஸ். ஸோ ஹெல்ப்ஸ் இன் வேரியஸ் செல்லுலர் மெட்டபாலிசம். ஸோ ஒரு டிஎன்ஏ சிந்தசிஸ் பண்றதுக்காகவோ, இல்லாட்டினா வந்து எப்படி சொல்றது, நெறைய அந்த செல்லுலர் மெட்டபாலிசம் ஒரு புரோட்டீன் சிந்தசிஸ் பண்றதுக்கு இந்த மாரி நெறைய விஷயத்துல வந்து விட்டமின்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணும். ஸோ அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, விட்டமின் பி, ஆஸ்கார்பிக் ஆசிட். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான விட்டமின்ஸ். இந்த மாரி விட்டமின்ஸும் நம்ம ஆட் பண்ணணும். இது போக எக்ஸ்ட்ராவா வந்து குரோத் ஃபேக்டர்ஸ் அண்ட் சைட்டோகைன்ஸ். ஸோ அந்த செல்ஸ் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு கம்யூனிகேட் பண்ணி நல்லா வளரணும்ல. அதுக்கு வந்து நம்ம சைட்டோகைன்ஸ் வந்து குடுப்போம். ஸோ அதனால அந்த செல் குரோத் வந்து இன்னும் வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணும். அதுவே வந்து சிந்தசிஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனா அது டிலே ஆகாம இருக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த மாரி செல் குரோத், இந்த மாரி சைட்டோகைன்ஸ் எல்லாம் வந்து குடுக்கும்போது, அது நல்லா இன்னும் வந்து சூப்பரா வந்து வளரும். இப்ப எக்ஸாம்பிள் சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம வந்து வெறும் பால் குடிக்கிறதுக்கு பதிலா காம்ப்ளான் போட்டு குடிச்சோம் அப்படின்னா, ஐ எம் அ காம்ப்ளான் பாய் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வளருவாங்கல்ல. அந்த மாரி தான் வந்து செல்ஸுக்கும் வந்து இந்த மாரி காம்ப்ளான் குடுக்குறாங்க. அது என்ன காம்ப்ளான் அப்படின்னா, இப்ப எபிடெர்மல் குரோத் ஃபேக்டர் நம்ம வந்து இப்ப ஸ்கின் செல்ஸ் வந்து வளர்க்குறோம் அப்படின்னா, அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா குரோத் ஃபேக்டர்ஸ் வந்து இருக்கும். எபிடெர்மல் குரோத் ஃபேக்டர். இப்ப ஃபிப்ரோபிளாஸ்ட் வளர்க்குறோம் அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு குரோத் ஃபேக்டர்ஸ் வந்து இருக்கும். இந்த மாரி வந்து குரோத் ஃபேக்டர்ஸ் ஆட் பண்ணி நம்ம அத செல்லோட வளர்ச்சிய வந்து கூடப்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட மீடியால வந்து இருக்கணும். அடுத்து வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ். ஸோ இது எதுக்காக அப்படின்னா, நீங்க யோசிக்கலாம் ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டா செல் செத்துறாதா அப்படின்னு. அது வந்து சாகாது. ஆன்டிபயோட்டிக்ஸ் எதுக்கு போடுவாங்கன்னா, நம்ம செல்ஸ் வந்து குரோ பண்ணும்போது இந்த இப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளோ விஷயம் இருக்கு. கார்பன் சோர்ஸ் இருக்கு, நைட்ரஜன் சோர்ஸ் இருக்கு. இவ்வளோ நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் இருக்கும்போது, நம்ம செல்ஸ் வளர்றத விட மத்த பாக்டீரியா இங்க பாரு சூப்பரா சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு காத்துல இருக்க பாக்டீரியா, இல்ல வேற எங்கேயாவது இருக்கிற பாக்டீரியா வந்து கண்டாமினேட் பண்ணி அது வளர ஆரம்பிச்சிரும். ஸோ இப்ப அது அந்த சாப்பாடுலாம் எடுத்துருச்சுன்னா, நம்ம செல்லுக்கு வந்து சாப்பாடு பத்தாது. அப்ப அது வந்து வளராது ஒழுங்கா. ஸோ இந்த மாரிலாம் வந்து மத்த பாக்டீரியாவோ, ஃபங்கையோ வந்து அந்த சாப்பாட திருடி சாப்பிடக்கூடாது அப்படின்றதுக்காக, இந்த மாரி ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து ஆட் பண்ணுவாங்க. இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் என்ன பண்ணும்னா, இந்த மாரி பாக்டீரியா, ஃபங்கைய மட்டும் தான் டார்கெட் பண்ணிக்கொள்ளும். நம்ம செல்லுக்கு வந்து எந்த பாதிப்பும் வந்து இருக்காது. அதனால ஒழுங்கா வந்து வளரும். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, பென்சிலின் வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக், அதாவது ஒரு ஆன்டி பாக்டீரியல். ஆம்ஃபோடெரிசின் பி வந்து ஒரு ஆன்டி ஃபங்கல்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஆன்டிபயோட்டிக்ஸும் வந்து கொடுப்பாங்க. லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் இண்டிகேட்டர்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது எதுக்கு அப்படின்னா யூஸ் டு அசஸ் கண்டிஷன் ஆஃப் த கல்ச்சர். ஸோ நம்மளோட இப்போ மீடியம் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கா கெட்ட கண்டிஷனில் இருக்கா. ஏன்னா நம்ம வந்து இப்போ மனுஷனாக இருக்கனால நம்ம சாப்பிட்டு எங்கே பாரு சாப்பாடு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருவோம். பட் ஆனால் இப்போ ஒரு பாக்டீரியாவுக்கு வந்து இது வந்து நல்ல சாப்பாடா கெட்ட சாப்பாடு அதெல்லாம் வச்சு பாக்டீரியான்ற ஐயோ இது வந்து அனிமல் செல் கல்ச்சர் ஒரு மைக்ரோபயாலஜிஸ்டாக மாறிட்டனால ஆகணும் பாக்டீரியான்னு வருது. ஸோ அந்த அனிமல் செல் கல்ச்சர்னால அந்த செல்லுக்கு வந்து இது நல்ல சாப்பாடு கெட்ட சாப்பாடு அதெல்லாம் தெரியாது. சாப்பிட்டு அது செத்து போச்சு அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மீடியம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அந்த அந்த கண்டிஷன் அந்த செல்லு வளர்கிற கண்டிஷன் வந்து ஒழுங்காக இருக்கா இல்லையா அப்படின்றது எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது வந்து இந்த இண்டிகேட்டர்ஸ் தான். எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஃபீனால் ரெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபீனால் ரெட் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு கலரை வச்சே காட்டி கொடுத்துரும். இப்போ இதோட இந்த மீடியமோட pH வந்து 6.5 ஒரு அசிடிக்கான நேச்சருக்கு போச்சு அப்படின்னா எல்லோ கலரில் மாறிடும். இப்போ இந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உங்களுக்கு வந்து கிளியராக வந்து தெரியும். இருங்க, இதுதான் பிரச்சனையே. இதுதான் பிரச்சனையே. ஓகே. ஸோ 6.5ல பார்த்தீங்க அப்படின்னா இல்லை எல்லோ கலரில் வந்து ஆயிடுச்சு. ஸோ அப்போ வந்து இது வந்து அசிடிக் ஆயிடுச்சு, உடனே வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு சேஞ்ச் டுடே ஆர் செக் ஃபார் கண்டாமினேஷன், ஏதாவது பாக்டீரியல் கண்டாமினேஷன் இருக்கா அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இதுவே வந்து இப்போது 7.4 இருந்துச்சு அப்படின்னா அப்பயும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் வித்தின் 24 to 48 hours. ஸோ ஒரு நாளுக்குள்ளே இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். ரொம்ப மோசமாக இல்லை, பட் ஆனால் ஏதோ கொஞ்சம் மோசமாக இருக்குன்னு அர்த்தம். 7.4 இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து பெர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்றது அர்த்தம், க்ளீனாக நீட்டாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். இதுவே 7.8 இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து இது பேசிக்காக வந்து மாறிடுச்சு. இதுவே 8.5 இந்த மாதிரி பிங்க் கலரில் மாறிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து பேசிக் கண்டிஷனில் இருக்குது, அப்பயும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றது அர்த்தம். இல்லைனா CO2 சப்ளை வந்து பார்க்கணும் அப்படின்றது வந்து குறிக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த கலர் சேஞ்சை வச்சா என்ன ரெக்குயர்மெண்ட் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லோ கலரில் இருக்குன்னா கண்டாமினேஷன் ஆயிடுச்சு, பிங்க் கலரில் இருக்குது அப்படின்னா CO2 சப்ளை வந்து கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நார்மல் இது வந்து பெர்ஃபெக்ட் வந்து ரெட் கலர். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கூட நிறைய இந்த அனிமல் செல் கல்ச்சர் மீடியம் வந்து ரெட் கலரில் வந்துருக்கும், பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பேசிக் காம்போசிஷன் ஆஃப் அ மீடியம். ஸோ கார்பன் சோர்ஸ், நைட்ரஜன் சோர்ஸ், பஃபரிங் ஏஜென்ட், சீரம், சால்ட் அண்ட் எலக்ட்ரோலைட்ஸு, விட்டமின்ஸு, க்ரோத் ஃபேக்டர், ஆன்டிபயோட்டிக்ஸ், லாஸ்ட் இண்டிகேட்டர். ஸோ அந்த 9 விஷயம் ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு அனிமல் செல் கல்ச்சர் மீடியமை வந்து நீங்கள் தயாரிச்சிடலாம். ஓகே. இந்த ஒரு அனிமல் செல் கல்ச்சரை பற்றி படிக்கும்போது அதில் இருக்கிற மீடியாலேயே இவ்வளோ விஷயங்கள், கார்பன் சோர்ஸு, நைட்ரஜன் சோர்ஸு, pH இண்டிகேட்டர், அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அப்போ நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ விஷயங்கள் தேவைப்படும். நிறைய பேர் வந்து நம்ம எய்ம் அதுதான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட மாட்டேன் தூங்க மாட்டேன்னு ஹெல்த்தை பார்த்துக்காமே இருக்காங்க. ஸோ ஹெல்த்துன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் தான் நம்ம எய்மு, படிப்பு, அறிவு எல்லாமே. ஸோ இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. சுற்றி இருக்கவங்க எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐகான் ஹிட் பண்ணிடுங்க. அண்ட் திங்க் பாலிட் திங்க் விஷனோட இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் அந்த பேஜஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க. பாய்.